ஆஃப்டர் பாத் சன் பாத்தாம கட்டி வச்சுட்டேன்னு ஏமாந்து உட்காந்துருக்குதுங்க. ஐயோடா பாவன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இந்த ஆடுற ஆட்டத்தை மட்டும் பாருங்க. கொஞ்ச நஞ்ச சேட்டையெல்லாம் இல்ல, டும்மிலு குப்பான் வவ்வாலு தான். ஜோக்ஸ் அபார்ட், நம்ம குழந்தைங்களாச்சு நல்லா பாத்துக்கணும்ல. வெட்டானிக்ஸ், விட்டமின்ஸ் ஃபார் பெட்ஸ். Oral nutritional spray for skin and coat. Enriched with omega-3 and vitamin A. ஸ்மால் பெட்ஸுக்கு எவ்ரிடே ஒரே ஒரு டைம் நாக்கு கடியில் ஸ்ப்ரே பண்ணால் போதும். முக்கியமாக இது சிக்கன் ஃப்ளேவர், அதனாலேயே இவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஆல்சோ இது பெட் டாக்குக்கு மட்டும் கிடையாது, கேட்ஸுக்கும் தான். எனக்கு இது யூஸ் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்குது. அண்ட் ஆல்சோ அவங்க பாடிக்கு முக்கியமானதை கொடுக்குறேன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெட் பேரண்ட்ஸோட கடமை அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் ஸ்டில் வி லவ் டு டூ இட். எவ்வளவோ பண்றோம், இத லவ்வோட பண்றோம். ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட கூப்பன் கோடை யூஸ் பண்ணி 10% டிஸ்கவுண்டோட வாங்கிக்கோங்க. என்ன சரி, டிஜே சைனிங் ஆஃப் வித் கண்மணி அண்ட் புன்னூஸ்.